எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் அன்பரசி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ அபவுட் ஆயில்ஸ். ஸோ எல்லா தாய்மார்களுக்கும் எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ரொம்ப முக்கியம். பிகாஸ் ஆயில்ஸ்ல நிறைய பேர் வந்துட்டு இப்போ நிறைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்றாங்க. பிகாஸ் there is a scam like cold pressed oils அப்படின்றது என்ன பொறுத்த வரைக்கும் it is a scam. பிகாஸ் எங்க வாங்குறோன்றது முக்கியம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய FSSAIல ஒரு ஆயில் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி கொடுக்கும் போது 82% ஆஃப் தி கோகனட் ஆயில்ஸ் ஃபெயில் ஆகுது அண்ட் 74% ஆஃப் த செசமி ஆயில்ஸ் ஆயில் இல்லைன்னு ஃபெயில் ஆகுது அண்ட் ஆல்சோ மஸ்டர்ட் ஆயில். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இட் இஸ் நாட் கம்மிங் அண்டர் த க்ரைட்டீரியா ஆஃப் எடிபிள் ஆயில்ஸ். அப்படின்னா அங்கே என்ன நடக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பிகாஸ் நிறைய கம்பெனிஸில் கோல்டு ப்ரெஸ்ட் ஆயில் அப்படின்ற ஒரு கட்டத்தில் நம்மளும் பார்க்க முடியாத ஒரு விஷயங்கள் அது அங்கே என்ன நடக்குது அப்படின்றத இன்னைக்கு ஒரு சின்ன கிளிம்ஸில் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீட்ஸ் இருக்கிற ஆயில் வந்துட்டு மெஷினில் போட்டுட்டு த்ரூ அ கெமிக்கல் சால்வெண்ட் லைக் ஹெக்சேன் ஆர் பெட்ரோலியம் சால்வெண்ட் மூலிமா அதிகமாக குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இதை கொடுக்குறாங்க. இந்த அதிகமாக குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் தே ஆர் சென்டிங் இட் டு அண்ட் டியோட்ரைசேஷன். ஸோ இந்த ஸ்மெல்லு, இந்த ஹெக்சேனோட ஸ்மெல்லை வந்து போகிறதுக்கு இது ஒரு 200 டிகிரி செல்சியஸில் வந்து பாயில் பண்ணுறாங்க. ஸோ சாதாரணமாக பாயில் பண்ணாலே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் ஜெர்ம்ஸ் போகும்போது எல்லா நியூட்ரிஷனுமே வெளியில் போயிடுதுன்னு நம்ம சொல்கிறோம் சமைக்கும் போது. ஸோ அதையும் தாண்டி 200 டிகிரி செல்சியஸில் ஒரு ஆயிலை நம்ம பேர்ன் பண்ணும்போது அதில் என்ன ஊட்டச்சத்து இருக்க போகுது? ஸோ இட் லைஸ் அ கொஷின் மார்க் தேர். ஸோ அந்த 200 டிகிரி செல்சியஸில் பாயில் ஆனதுக்கப்புறம் அதை டியோட்ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த கெமிக்கல் ஸ்மெல்லு போகிறதுக்கு டியோட்ரைசேஷன் பண்ணி அதில் ஒரு அரோமா அல்லது ஒரு டிண்ட் ஆட் பண்ணி ஸ்மெல் வர வச்சு அதில் ஒரு கலரிங் சப்ஸ்டன்ஸை ஆட் பண்ணுறாங்க. பிகாஸ் இதெல்லாம் இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு தான் இட் இஸ் கம்மிங் அவுட் ஆஸ் அன் ரீஃபைண்ட் ஆயிலாக முதல்ல விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ மார்க்கெட்டில் கோல்டு ப்ரெஸ்ட் ஆயில் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம நிறையா பாரம்பரிய ஆயில்ஸை யூஸ் பண்ணணும்னு சொன்னதுக்கு அப்புறம் இதே ஆயிலை லைட்டாக ஒரு கலங்கன மாதிரி ஒரு டின்ட்டுக்கு அரோமா ஊற்றி அதில் கூடிய ஒரு கலரை ஆட் பண்ணி இது கோல்டு ப்ரெஸ்ட் ஆயில் அப்படின்னு சொல்லி ஒரு சுப்ரீம் குவாலிட்டிக்கு இதை நம்ம நிறைய கார்பரேட்ஸ் இதை வந்து மார்க்கெட்டில் வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஏமாறாதீங்க. ஸோ கிளியராக டிரான்ஸ்பரண்ட்டாக நல்ல பாட்டிலிங் பண்ணி ஒரு விஷயம் வருது அப்படின்னா அதை நம்ம வந்து ரொம்ப ஹை குவாலிட்டி அப்படின்னு நினைக்கிறோம். நோ மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், நாட் லைக் தட். இட் இஸ் அன் ஐ வாஷிங் டெக்னிக், அவ்வளோதான். ஸோ இதில் ஏமாந்து போகாதீங்க. இதுக்கு பதிலாக உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஏதாவது செக்கில் ஆட்டுற எண்ணெய் உங்களுக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உங்கள் லைஃப்பில் ஒரு சான்ஸ் கொடுங்க. அந்த எண்ணெயை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஸோ அது கலங்கலாக இருக்குது, ஒரு மாதிரி டர்ட்டி லுக்காக இருக்குன்னு நினைக்காதீங்க. பட் அதுதான் உண்மையான எண்ணெய். ஸோ கோல்டு ப்ரெஸ்ட் ஆயில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இட் வில் பி லைக் அண்ட் க்ளவுடி மாஸா அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர கிளியராக ரீஃபைண்டாக இருக்காது. அது நாள் ஆக ஆக தான் இட் வில் கெட் செடிமெண்டட் இன் த பாட்டம். ஸோ அடியில் செடிமெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அது ஒரு விதமான ஒரு ஒயிட் லேயராக ஃபார்ம் ஆகலாம். கோகனட் ஆயிலுமே அப்படி தான். எதையுமே வந்துட்டு கோல்டு ப்ரெஸ்ட் வந்துட்டு ரீஃபைன் பண்ணி கொடுக்குறோன்ற கான்செப்ட்லையும் இப்போ ஒரு ஸ்கேம் ஓடிட்டு இருக்கு. அதுலேயுமே நீங்கள் ரீஃபைன் பண்ணுறீங்க அப்படின்னா அப்புறம் ஏன் நீங்கள் கோல்டு ப்ரெஸ்ட்டுக்கு மாறுறீங்க? ஜஸ்ட் திங்க் ஆஃப் அ வைல். உங்களுக்கு அதில் இருக்கிற நியூட்ரிஷன் வேணுன்றதுக்கோசரம் தான் ரிஃபைண்ட் ஆயில் இல்லாமல் கோல்ட் ப்ரெஸ்ட் ஆயிலுக்கே நம்ம மாறுறோம். அதையும் நம்ம ரிஃபைன் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அதில் எந்த ஒரு இதுவுமே இல்லையே. அதில் வேற ஃபோர்ட்டிஃபைட் விட்டமின் டி, ஃபோர்ட்டிஃபைட் வித் கால்சியம், ஃபோர்ட்டிஃபைட் வித் எக்ஸெட்ரா அயன், இது எல்லாமே. இதெல்லாம் எதுக்கு? ஒரு விஷயம் நம்மளுக்கு லைவ்லியாக நேச்சுரலாக கிடைக்கிறத விட்டுட்டு ஏன் நீங்கள் ஃபோர்ட்டிஃபிகேஷனுக்கே போகிறீங்க? ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு அயன் ஆட் பண்ணுறதோ ஆர்டிஃபிஷியலாக கால்சியம் ஆட் பண்ணுறதோ ரொம்ப நாள் நம்ம உடம்புல நிற்காது. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா உங்களோட நெய்பர்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறாங்களா அவங்கள நம்புங்க, அவங்கள நம்பி ஆயிலை வாங்குங்க. மனிதர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு விஷயம் தான் இது. நம்ம என்ன நம்ம கிட்ட இருக்கோ அதை நம்ப மாட்டோம், ஆனால் தூரத்துலேருந்து வர்றதை ஒரு பெரிய விஷயமா நினச்சி நம்ம நம்புகிறோம். ஸோ நம்ம ஹெல்த்துக்கு என்ன முக்கியம்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரிஃபைன்ட் ஆயில்ஸோ ஃபேக்ட்ரியில் பில்டப் பண்ணி வர ஒரு பிராண்டட் நேமில் வந்துச்சுன்னா நீங்கள் அது ஓகேன்றீங்க. பட் அப்படி இல்லை. இங்கே இருக்கக்கூடிய கந்தசாமி அண்ணாவோ அல்லது முனுசாமி அண்ணாவோ ஒரு ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா அவங்கள நம்ப மாட்டேன்றீங்க. பிகாஸ் அது லோக்கல் நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. தே ஆர் மேக்கிங் இட் ஆஸ் அண்ட் ஃப்ரெஷ்லி ப்ரிப்பேர்டு. உங்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ சொன்னீங்கன்னா உங்களுக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணி அடுத்த ஒரு 2 நாளில் ப்ரிப்பேர் பண்ணி தருவாங்க. ஸோ அது நல்லதா இல்லை மந்த்ஸ் டுகெதர் ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் பண்ணி வர ஒரு மிமிக்கிங் ஆயில் வந்து ரொம்ப நல்லதான்றது நீங்கள் ஒரு யோசனையில் வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கோ ட்ரஸ்ட் யுவர் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் இருக்கக்கூடிய வில்லேஜ் சர்க்கிள் ஆர் ரூரல் ஏரியாஸாக இருக்கட்டும், அர்பன் ஏரியாஸாக இருக்கட்டும், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஹூஎவர் இஸ் டூயிங் that business அவங்கள ட்ரஸ்ட் பண்ணி அந்த ஆயிலை வாங்குங்க. இந்த கோல்டு ப்ரெஸ்ட் ஆயில் இவங்க கிட்ட இருந்து வந்திருந்த ஒரு ஸ்கேம் தான் அது.
இவங்க ஆரம்பிச்சாங்க, உங்களுக்கு இந்த விலையில கொடுக்க முடியாது. பிகாஸ் ஒரு நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டிங்கன்னா மினிமம் 600 rupees இல்லாமல் 1 லிட்டர் அவங்களால ப்ரிப்பேர் பண்ண முடியாது. ஜென்யூனாக பண்ணீங்க அப்படின்னா அந்த ரேட் வரும். பட் அதையும் நம்மளோட மக்கள் இந்த அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்டவங்க மினிமலாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 450 500ன்னு சொல்லி கொடுக்குறாங்க. பட் அந்த ஒரு 100 ரூபாய்க்கு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கார்ப்பரேட் கம்பெனிஸ் ரொம்பவே கம்மி பண்ணி அந்த ஆயிலை கொடுக்குறாங்க. பட் இந்த நேம் ஆஃப் கோல்டு பிரஸ்ட் அப்படி வரத்துக்கு வாய்ப்பே இல்லைன்றது உங்களுக்கும் தெரியும். ஆனால் அங்கே தான் நம்ம கொண்டு போய் காசை கொட்டுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த மாற்றிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ ஒரு 50 ரூபா நீங்கள் வந்து எக்ஸஸாக கொடுக்குறோம். அதுக்கோசரம் உங்களோட உடம்புக்குள்ளே நீங்கள் ஒரு டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ் தான் நீங்கள் உள்ளே எடுக்கிறீங்க. உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்க தட் திஸ் இஸ் அண்ட் கோல்டு பிரஸ்ட் ஆயில். பட் அப்படி கிடையாது. ஸோ உங்களோட இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் கவர்மெண்ட் ஹாஸ் கிவன் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க லேடிஸ்க்கு. இவங்களே வீட்டில் வந்து ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்க. நிறைய மார்க்கெட்ஸ்க்கும் அது விடுறாங்க. உழவர் சந்தையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கோல்ட் ப்ரெஸ்ட் ஆயிலை வச்சு லேடிஸ் விற்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் அந்த ஒரு இதை கொடுங்க. ஸோ இட் இஸ் நம்ம எக்கானமியை நம்ம தான் ரைஸ் பண்ணணும். அண்ட் இது எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. ரேதர் தேன் கிவிங் டன்ஸ் அண்ட் டன்ஸ் ஆஃப் மணி டு த கார்பரேட் கம்பெனிஸ், இந்த மாதிரி இருக்கக்கூடிய உழவர்களுக்கு, ஃபார்மர்ஸ்க்கு உங்களோட மணியை கொடுத்து நல்ல விதமான ஒரு சோர்ஸான ஃபுட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த ஆயில் டெஸ்டிங் இட் இஸ் நாட், இந்த கோல்ட் ப்ரெஸ்ட் ஆயில் எதுலேயுமே டெஸ்டிங்கில் வரல FSSAயில். அண்ட் ஹவு இட் இஸ் பீயிங் கால்ட் அஸ் கோல்ட் ப்ரெஸ்ட். ஸோ அதை டெஸ்ட் பண்ணுறாங்களா? கிடையாது. மற்ற ஃபுட் ஐட்டம்ஸ் மாதிரி இதில் எதுவுமே இல்லை. நீங்கள் ஒரு 2 ஆயிலை வாங்கி வச்சு டெஸ்ட் பண்ணி லேப்லேயே டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ரிசல்ட்ஸ் தான் அதில் வரும். நோ நியூட்ரிஷன், நத்திங் இன் ரிஃபைன்டு கோல்டு ப்ரெஸ்ட் ஆயில். ஆனால் இதுவே உங்கள் பக்கத்து வீட்டில் செக்கில் ஆட்டுறவங்க கிட்ட வாங்கிட்டு போய் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அதில் அவ்வளோ நியூட்ரிஷன்ஸ் இருக்கும். ஸோ டோன்ட் ஜட்ஜ் தி புக் பை இட்ஸ் கவர் அப்படின்ற மாதிரி நீங்கள் எங்கேருந்து வாங்குறீங்கன்ற இடத்தையோ அல்லது அதோட பேக்கிங் இதை வச்சு நீங்கள் உங்களோட ஃபுட்டை டிசைட் பண்ணாதீங்க. பிகாஸ் அதெல்லாம் போட்டு அந்த லேபிளிங்லாம் ஒட்டி ஒரு ஹை ஸ்டாண்டர்டில் கொடுக்கும் போது இன்னும் அதோட ப்ரைஸ் ஜாஸ்தி ஆகும். பட் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த ப்ரைஸ் எல்லாம் கட் ஆஃப் பண்ணி உங்களுக்கு ஒரு பியூரிட்டியான ஆயிலை கொடுக்கறது மட்டும்தான் அவங்களோட நோக்கம். ஸோ வெளியில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா இதுக்கெல்லாம் அவங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க விரும்பலை. ஸோ அந்த பாயிண்ட்டை நம்ம எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஓகே, அண்ட் ஹோப் திஸ் வீடியோ வில் பி அண்ட் ஐ ஓப்பனிங் டு எவ்ரி ஹவுஸ் ஒய்ஃப். இந்த ஆயில்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த ஆயில்ஸை நீங்கள் இந்த மாதிரி கடையில் வாங்கி உபயோகப்படுத்தணுன்றது என்னோட ஆசை. அண்ட் ஆல் த ஃபார்மர்ஸ் அவங்களும் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ ஃபார்மர்ஸை வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு ஒரு படி மேலே தான். தே ஆர் கிவிங் அஸ் மச் ஃபுட்ஸ். அவங்களோட உழைப்புன்றது ரொம்ப ஜாஸ்தி. ஸோ லாங் லிவ் ஃபார்மர்ஸ். தேங்க்யூ.